Hi guys, Kalakurichi 2, Rishivandiyam TikTok Silvaraj. இன்னைக்கான வீடியோல கிராமத்து குடிசையிலே கொஞ்ச காலம் தங்கி பாருலே கூரையின் ஓட்டை வீரி செல்வடி நட்சத்திரம் எண்ணி பாருலே. நம்ம என்ன பார்க்க போறோம்னா அதாவது 5.1 கிட், அதாவது TDA 7265 ஒரு 2TRம் உங்களுக்கு இன்புட் அவுட்புட் அடிக்கிறது ஈஸியாக இருக்கும். அதாவது ப்ரோலாஜிக் பவர் சப்ளை ஃபுல் காம்போ ஸ்டாக் இல்லைன்னு சொல்லியிருந்தோம். ஸ்டாக் ரெடி ஆகிருச்சு. கிட்டத்தட்ட 25 பீஸு ஸ்டாக் இருக்குது. வேணுன்றவங்க எடுத்துக்கோங்க. இந்த பாருங்கள், இப்போ கூட 2 கஸ்டமர் ஆர்டர் பண்ணிட்டாங்க. ஆல்ரெடி ஒரு 4 பீஸ் போயிருச்சு. அது மாதிரி 3VC BT கண்ட்ரோலோட 3VC கேபினெட்டு வண்டி செட்டுக்கு பயன்படுத்துகிறவங்க ஆர்டர் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம வாட்ஸ்அப் கேட்லாக்லேயே கொடுத்துருக்கேன். இதுவுமே வாட்ஸ்அப் கேட்லாகில் கொடுத்துருக்கேன். ஒரு 5.1 மேக் பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா ஒன்றுமே கிடையாது. இந்த டிரான்ஸ்ஃபார்மர் போட்டிங்கன்னா ஒரு அனலாக் 5.1 சிஸ்டம் ஒரு மீடியமான காஸ்ட்டில் நீங்கள் ஒரு கஸ்டமருக்கு ஒரு 10 இன்ச்சு சப்வூஃபர் சைடு ஸ்பீக்கர்லாம் ஒரு 6 இன்ச்சில் பயன்படுத்துகிற மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி கொடுக்கலாம். அண்டு இது ஒரு கஸ்டமருக்கு, இது ஒரு கஸ்டமருக்கு அது கொரியர் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும். இது ஒரு பேனலு. இந்த கஸ்டமருக்கு தான் இந்த பேனலு இந்த கேபினெட்டு இப்போ அமுச்சு வைக்கிறோம். இதுதான் அவருடைய ஆர்டர்ஸு. இன்றைக்கி ஒரு 2 ஆர்டர்ஸ் வெளியே அமுச்சு வைக்கிறோம். இந்த மாதிரி உங்களுக்கு மெட்டீரியல்ஸ் வேணும்னா வீடியோவில் தெரியப்பட்டிருக்க கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் போய்ட்டு ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணிங்கன்னா பிஸ்னஸோட ப்ரொஃபைலோட லிங்க் வரும். அந்த லிங்க்கு டச் பண்ணி நீங்கள் நம்மளுடைய போர்டு டீட்டெயில்ஸ் அத்தனையுமே தெரிஞ்சுக்கலாம். போர்டு பார்த்திங்கன்னா ஸ்டாக் இல்லைன்னு சொல்லியிருந்தேன். ஃபுல் ஸ்டாக் ரெடி ஆகிருச்சு. கன்வெர்ட்ரு மட்டும் ஒர்க்கு நடந்துகிட்ருக்கு. கன்வெர்ட்ரும் பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு 5 டேஸில் ரிலீஸ் ஆகிடும். ஏன்னா பார்த்திங்கன்னா கொஞ்சம் வேலைகள் அதிகமாக இருந்ததுனால பண்ண முடியலை. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். மறக்காமல் செல்வராஜ் ஆடியோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும்.